ஹாய் ஹலோ அண்ட் வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டியூக் 200 பற்றி தான். இந்த வீடியோவில் நான் ஒரு ஃபன்னான விஷயமும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்ப்பதற்கே அப்பாவி போல் இருக்கும் இவன்தான் டியூக் 200. KTMஐ சேர்ந்த இவன் நூற்றுக்கணக்கான வாலிபர்கள் உயிருடன் விளையாடிய விபரீத சைக்கோ. பார்க்குறதுக்கே பக்காவாக ஆரஞ்சு கலரில் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க இந்த வண்டி. இந்த வண்டியோட மெயின் அட்வான்டேஜே இதோட கலர் தான். இந்த வண்டியை ரோட்டில் பார்த்துட்டு திரும்பாதவங்களே கிடையாது, அந்தளவுக்கு அட்ராக்டிவான கலர். இதில் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வெறும் 155 mm தான் இருக்குது. ஆனால் ஃப்ரண்ட்டில் வந்து அப்சைட் டவுன் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சஸ்பென்ஷன் பற்றி நான் டிரைவிங் அப்போ சொல்கிறேன். அடுத்து இந்த பைக்கோட ஃப்ரண்ட் வீல் பாருங்கன்னா நல்லா வைடாகவே இருக்குது. ஃப்ரண்ட் டிஸ்க்கு 300 mm நல்லா பெருசாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது அடிக்குவேட்டான டிஸ்க் பிரேக்கா அப்படின்றதையும் நான் வந்து டிரைவிங் அப்போ சொல்கிறேன். அதே மாதிரி இந்த பைக்கோட ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூப்லர் ஃப்ரேம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சூப்பர் ஸ்போர்ட் பைக்ஸ்லாம் கொடுக்குற மாதிரியே ஒரு டியூப்லர் ஃப்ரேம் இது. அண்ட் சஸ்பென்ஷன் வெள்ளையாக இருக்குல்ல நடுவில், இதுதான் WPயோட சஸ்பென்ஷனு. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்குது இந்த ஃப்ரேம் ஒர்க்குக்கு. அண்ட் இந்த பைக்கை பற்றி பேசிட்டு இந்த பைக்கோட இன்ஜின் பற்றி பேசாமல் எப்படி, ஒரு 200cc நல்ல பவர்ஃபுல்லான DOHC இன்ஜின் கொடுத்துருக்காங்க. டூவல் ஓவர் ஹெட் கிராம்ப் ஷாஃப்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா 24.5 bhp பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் இந்த பைக்கோட டிரைவிங்க்கு ஒரு ஹார்ட்ன்னே சொல்லலாம் இந்த இன்ஜினு. இப்போ இந்த பைக்கை ஆன் பண்ணி இன்ஜின் சவுண்ட் கேட்கலாம் வாங்க. நியூட்ரல் இருக்கா? பைக்கை ட்ரைவ் பண்ணும்போது திரும்பி பார்க்குறதுக்கு இன்னொரு விஷயம் இதோட சவுண்டு தான். செம்ம பேஸியாக இருக்குது. அண்ட் இந்த பைக்கோட சீட்டு பாருங்கன்னா நல்ல குஷனியாக இருக்குது, பட் பார்க்குறதுக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்குது. அண்ட் இப்போ இந்த பைக்கோட எக்ஸாஸ்ட்டு பார்க்கணுமே, எங்கடா காணோம் அப்படின்னு பார்த்தா இது வந்து ஒரு அண்டர் பெல்லி எக்ஸாஸ்ட்டு. கீழே வெளில உங்களுக்கு தெரில. ஆனால் இந்த எக்ஸாஸ்ட்டோட யூஸ் என்னென்னா, இப்போ நம்ம ஃப்ளட்லலாம் ரன் பண்ணும்போது இந்த பைக்கில் வந்து தண்ணி ஏறாரு ரிவர்ஸில். ஹாட்டான இன்ஜினு சிட்டியில் ட்ரைவ் பண்ணும்போது உங்களுக்கு ஹாட் லைட்டாக ஃபீல் ஆகும். பட் இதுக்கான கூலிங் சிஸ்டமும் உங்களுக்கு லிக்விட் கூல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பைக்கை வந்து நல்லா ட்ரைவ் பண்ணலாம் லாங் ட்ரைவ் கூட. வண்டியை இந்த வண்டியை எடுத்தாலே வீட்டிலேருந்து 4 பேர் அலறுவாங்க, வேணாம் வேணாம் வேணான்னு சொல்லிட்டு. அந்தளவுக்கு பவரான வண்டி. இப்போ இந்த பைக்கோட குவிக்கான பிக்கப் பவரை பற்றி பார்க்கலாம் வாங்க. நல்லா பிடிச்சடா, ரைட் பண்ணவா? என்ன பவர் பாருங்க. ஸோ கொஞ்சம் டிராஃபிக் வந்திருக்கு, கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு அடுத்து திரும்பி ரைஸ் பண்ணலாம். இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு புஷ் கொடுக்க போகிறேன் நான். இப்போ நான் புஷ் கொடுக்கறது பாருங்களேன், RPM சல்லுன்னு ஏறுது, ஏறிட்டே இருக்குது. டக்கு டக்குன்னு அடுத்த கீரு போட்டுகிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இந்த வண்டியில் போட்டுட்டு ஏறி போய்கிட்டே இருக்கலாம். 80-100ல் இந்த வண்டிக்கு மேட்ரே கிடையாது. 0 to 100 ஜஸ்ட்டு 9 செகண்ட்ஸில் இந்த வண்டி ரீச் ஆகுது. பாக்கெட்னு எல்லோரும் சொல்கிற மாதிரியே இந்த வண்டி செம்ம பிக்கப்பு, சான்ஸே இல்லை. இந்த பிக்கப்பை பற்றி சொல்லணுன்னா, இந்த பைக்கை நம்ம ஒரு வாட்டி ட்ரைவ் பண்ணிட்டோன்னா அதுக்கே அடிக்ட் ஆகிடுவோம் போல், அந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸாக இருக்குது. ஹேண்ட்லிங் பொறுத்த வரைக்கும் நல்லா அப்ரைட் பொசிஷன் உட்காந்துருக்கிறதுனால சிட்டியில் எல்லாத்துலேயும் நல்லா ஈஸியாக மினேர் பண்ண முடியுது. அண்ட் இந்த வண்டியோட விண்ட்ஸ்க்ரீன் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது. ஸோ நம்ம விண்ட்ஸ்க்ரீனு தனியாக தான் மாட்டணும் இன்கேஸ் லாங் ரைட்லாம் போகணுன்னா. சஸ்பென்ஷன் பாருங்களேன், பயங்கர ஸ்டிஃபாக இருக்குது. இது ஒரு ஸ்டண்ட்டு பைக்குன்றதுனால இந்த மாதிரி சஸ்பென்ஷன் ஸ்டிஃபாக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட்டுலாம் இந்த வண்டியில் பெருசாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. அண்டு ஹேண்ட் கார்டு பாருங்கள், ஹேண்ட் கார்டு இங்கே இப்போ ஃப்ரெண்டு தான் மாட்டியிருக்கான். ஸோ அதுவுமே நம்ம அடிஷ்னலாக தான் வாங்கி போடணும், ஹேண்ட் கார்டெலாம் இதில் வராது. அண்ட் மிரர்ஸ் வந்து ஓகே அடிக்குவேட்டாக தான் இருக்குது, ஆனால் அந்தளவுக்கு வைடாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. இதோட டாப் ஸ்பீடு 130 வரையும் ரீச் ஆகுது, அதுக்கு மேலே போக மாட்டுது, ECU லாக் ஆகிருக்கு.
ஆனாலுமே இது வந்து எனக்கு தெரிஞ்சு 130க்கு மேலே போகாது. ஏன்னா வந்து எல்லா கீருமே ஒரு ஷார்ட்டான கீரு. ஃபஸ்ட்டு கீர்லேருந்து ஆரம்பித்து 6th கீர் வரைக்குமே எல்லாமே ஒரு ஷார்ட்டான கீர் தான். நம்ம டப்புன்னு கீர் போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ சிட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி கீர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. பட் நம்ம தப்பாக கீர் போட்டாலும் வண்டி ஆஃப் ஆகிற பிரச்சனை அந்த மாதிரிலாம் இல்லை. இதில் இப்படி எல்லாமே இருக்குது இந்த பைக்கில், நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னால் குறுக்கில் இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி இந்த வண்டியோட பிரேக்கிங் சிஸ்டமு படு ஃபஸ்ட்டு. இந்த பைக்கை நம்பி நம்ம ஒரு இடத்துல பிரேக் போட்டோன்னா அது ஒரு இடத்துல நிற்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த வீடியோவில் பாருங்களேன். R15ல வந்த அண்ணன் கரெக்டாக பிரேக் பிடிச்சிட்டாரு. ஆனால் நம்ம KTMல வந்த தலைவரால் தான் பிரேக் பண்ண முடியல. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த பைக்கோட பிரேக்கிங்கை பற்றி. இப்போது இந்த பைக்கோட கார்னரிங் பற்றி பார்க்கலாம். கார்னரிங் நான் பண்ண போகிறதில்ல, ஏன்னா கார்னரிங் பண்ணுறதுக்காக நான் 4 பேர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். அவங்க இப்போ உங்களுக்காக கார்னரிங் பண்ணி காட்டுவாங்க. Oh my God! இந்த பைக்கில் நம்ம கார்னரிங் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக மண்ணுக்காக வேண்டியதான். ஏன்னா இந்த பைக்கு வந்து ஒரு டால் ஸ்டாண்ட் பொசிஷனில் இருக்குது. ஸோ கார்னரிங் வந்து இந்த பைக்கு செட் ஆகல முக்கியமாக. அண்ட் இந்த பைக்கோட டயர் கிரிப்புமே அந்தளவுக்கு தான் இருக்குது. சைடில் அந்தளவுக்கு கிரிப்பு கிடைக்கல. அண்டு நம்ம ஒரு ஹைவேஸில் ட்ரை ரோட்டில் இந்த வண்டியோட கிரிப்பு வந்து நல்லா இருக்குது. அண்டு வெட் ரோட்ஸில் சொல்லப்போனால் இது வந்து புவராக தான் இருக்குது. அண்ட் இந்த பைக்கோட மைலேஜ் பற்றி பார்க்கலாம். இந்த பைக்கோட ஆவரேஜ் மைலேஜ் வந்து 30 to 35 கிடைக்குது. நம்ம இன்கேஸ் ரொம்ப முறுக்கி ஓடணுன்னா 20-25 தான் கிடைக்குது. அண்ட் இந்த பைக்கோட ஃபியூவல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 11 லிட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரிசர்வ் வந்து ஒரு 3 லிட்டரு. ஒரு ஆவரேஜாக 300லேருந்து 350 கிலோமீட்டர் வந்து நம்ம இந்த பைக்கில் வந்து ட்ரைவ் பண்ணலாம். இந்த பைக்கோட க்ரூசிங் ஸ்பீடு 80 to 100 நம்ம தாராளமாக க்ரூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து இந்த பைக்கு வந்து சிட்டிக்கு அண்ட் ஸ்டண்ட்டுக்காக டிசைன் பண்ணது. ஸோ டூரிங்க்கு கண்டிப்பாக செட் ஆகுது. முக்கியமாக சொல்லணுன்னா 2 பேர் லக்கேஜ் வச்சுட்டு டூர் பண்ணுறது இந்த வண்டியில் வாய்ப்பே இல்லை. சிங்கிள் ரைடர் வேணால் ஒரு 150-200 கிலோமீட்டர் ஒன்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு ஒரு ஷார்ட் ட்ரைவாக போகலாம் கண்டிப்பாக. அண்ட் இந்த பைக்கோட பில்லியன் சீட்டை கம்ஃபர்ட் பற்றி கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். பில்லியன் சீட் நல்லா வைடாகவே இருக்குது. நல்லா ஒருத்தர் உட்காந்து போகிற அளவுக்கு இருக்குது ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கு எல்லாத்துக்குமே. அண்ட் இதில் வந்து நீங்கள் உங்கள் அம்மா அப்பா உட்கார வைக்கணுன்னா கண்டிப்பாக உட்கார வைக்க முடியாது. கண்டிப்பாக உங்கள் ஃபியான்சி லவ்வர் எல்லாருமே வச்சு கூப்பிட்டு போகலாம். அண்ட் ஃபேமிலிக்கு இந்த பைக் கண்டிப்பாக சூட் ஆகாது. நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்க, சும்மா மாதம் காலேஜுக்கு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பைக் செட் ஆகும். பட் இந்த வண்டியை ஓட்டும் போது ரொம்ப மெச்சூர்ட் அண்ட் கேர்ஃபுல்லாக ஓட்டணும். நீங்கள் வந்து மெச்சூர்டாக இல்லைன்னா கண்டிப்பாக இந்த பைக் வாங்காதீங்க. ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு அப்படியே இந்த காமெடி கிளிப்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த பைக்கிலோட ஓனர் ரிவ்யூவுமே இந்த சேனலில் போட்டிருக்கேன். சர்வீஸ் காஸ்ட்லாம் எப்படி ஆகுது KTMது அப்படின்றதையும் ஓனர் டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வேணுன்னா அந்த வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலில் உங்கள் கார் ஆர் பைக் ரிவ்யூ இடம் பெறணும்னா தாராளமாக நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். கீழே உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரம் KGF.